அட்வென்ச்சர் வந்து உட்காந்த இடத்துல கிடைக்காது, கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். ஸோ ரிவர் ராஃப்டிங் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சுங்க. ரொம்பவே ஃபேமஸ் ரிவர் ராஃப்டிங் பண்ணுறது. பாலி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் நம்ம இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்திருக்கிறது வந்து மாகோட்டா ராஃப்டிங். ஃபுல்லாக இப்போ நம்ம ரிவர் ராஃப்டிங் பண்ணுறதுனால ஃபுல்லாக ட்ரெஸ்லாம் நனைய போகுது. அதனால் வந்து ட்ரெஸ் ஏதாவது மாற்றுறது இருந்தால் மாற்றிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஒரு டிஷர்ட் மட்டும் அப்படியே மாற்றிட்டு வரேன், அதுக்கப்புறம் அப்படியே கிளம்புவோம். ஸோ பே பண்ணிவிட்டு வந்துடுவாங்க, எவ்வளோன்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேன். Hi, good. How are you? Fine. How about you? Good. You have been rafting before? Not recently, not here. Not here. Yeah. India I did. India. ரிவர் ராஃப்டிங்க்கு $75 சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக ரொம்ப அதிகம். இதுவே நீங்கள் டூர் ஆப்ரேட்டர் மூலமாக புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ நம்மளோட ட்ராவல் பார்ட்னர் ஜிடி ஹாலிடேஸ், அந்த ஐட்டினரிலே நான் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நமக்கு வந்து $30-35 கிடச்சிருக்கும். இது அப்போ நான் அதை இன்க்ளூட் பண்ணலை. நான் டைரெக்டாக வந்து இங்கே கேட்கறதுனால இவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து ஜிடி ஹாலிடேஸ் மாதிரி ஒரு டூர் ஆப்ரேட்டர் மூலமாக வரீங்க அப்படின்னா, உங்களுக்கு ரிவர் ராஃப்டிங் பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா உங்களுடைய டூர் பேக்கேஜில் இதை இன்க்ளூட் பண்ண சொல்லிடுங்க. ஸோ தட் நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக பே பண்ண வேண்டியிருக்காது. இப்போ எனக்கு 75 சொன்னாங்க, நான் பேசி ஒரு $50 கொண்டு வந்திருக்கேன் வித் மதிய லஞ்சோட. தேங்க்யூ. Okay, could I have some please? If you want to drink some more. ஸோ இங்கே தாங்க நமக்கு லஞ்ச், நம்ம பே பண்ண $50 லஞ்ச் வந்து இன்க்ளூசிவ் புஃபே. இப்போ வந்து வெல்கம் ட்ரிங்க் காஃபி ஆர் டீ ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம். ஸோ யூ செட் திஸ் இஸ் டீ, பட் நீங்கள் பென்டாங்னு போடுறது, பென்டாங் வந்து ஆக்சுவலாக பியர் தானே. This is tea or beer? Inside is tea, but glass is bintang. So famous beer, right? The bintang. Famous beer in Bali it's famous, or in Indonesia? In Indonesia it's famous, bintang. This is another prawn, yeah? Siapa ya? Mama, more that one. Front, huh? Okay, thank you. So போலாங்களா? நான் பேசுறது கேக்குதா? Okay, so all set. நான் பேசுகிறது சரியாக கேட்காதுங்க. ஆக்சுவலாக மைக்கு, ப்ரொஃபஷ்னல் கேமரா எதுவும் கொண்டு வரல, ஆக்ஷன் கேமரா மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக வாட்டர் ஸ்ப்ளாஷ் ஆகும், நம்ம தண்ணியில் பயங்கரமாக நனைவோம். அதனால் வந்து எதுவுமே கொண்டு வராதிங்க, ஃபோனு மைக் எதுவுமே கொண்டு வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்பப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி. இப்போ நம்ம ரிவர் ராஃப்டிங் வந்து இங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் நம்மளை வந்து டிரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கேருந்து கீழே ஒரு பள்ளத்தில் ஒரு 1/4 மணி நேரம் நடந்து போகணுமா. அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் ரிவர் ராஃப்டிங். ஸோ இதுதான் பிளான். இந்த ரிவர் ராஃப்டிங் பார்த்தீங்க அப்படின்னா உபூத் அப்படிங்கிற ஏரியாவில் தான், அயுங் ரிவரில். உபூத் வந்து ரொம்பவே அழகான ஒரு ஏரியாங்க, நல்ல இயற்கையான, நல்ல பசுமையாக இருக்குது. அதோட இந்த சைடில் பார்த்துட்டு வரீங்களா, இந்த கட்டிடங்கள் ரொம்ப ட்ரெடிஷ்னல் டச்சோட இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க, எஸ்பெஷலி இந்த உபூத் ஏரியா. இந்த சைடில் தொங்கிட்டு இருக்குல்ல, சென்டரில் பூ மாதிரி, சைடில் குச்சி மாதிரி, அது நம்ம ஊரில் அது ஃபங்க்ஷன்னா அந்த வாழை மரம் அதெல்லாம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி வந்து இந்த ஊரில் ஃபங்க்ஷன் அப்படின்னா இந்த மூங்கிலில் வந்து அதை செய்கிறாங்க. அண்ட் இப்போ ஒரு பெண் நடந்து போகிறாங்களே, அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம வெஹிக்கிள் உள்ள நுழையுது இல்லை, நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ரிவர் ராஃப்டிங் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே அது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அது வந்து ஓலையில் செஞ்ச ஒரு குட்டி பேஸ்கெட்குள்ளே பூ, ஸ்வீட் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. பக்காஞ்சிங்க டிபிக்கல் பாலி மக்களுடைய வீடுகள். Yeah, I think so. Thank you. Oh, you have an interesting group to go with then. We are a rowdy lot. Really? So இவங்க தான் நம்மளோட வர போகிறாங்க. இல்லை,
நம்ம தான் அவங்களோட போகிறோம். ஆக்சுவலாக தனியாக பண்ண முடியாது, இந்த குரூப்போட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா, இந்தியன் ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு 200 அடிங்க பள்ளம் தெரியுதா, அதுக்கு நடுவில் தான் ஆறு தெரியுது, தெரியல ஆறு இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். அவங்க எதுவும் கேமரா எதுவும் கொண்டு வரலையேன்னு வருத்தப்பட்டு இருந்தாங்களா. ஸோ லக்கீலி நீங்கள் வந்தீங்க, உங்கள் சேனல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தூரம் ஆக்சுவலாக கீழே நடக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஸோ இது பண்ண வேண்டாம். தெரியுதுல்ல, சம தூரம், சம பள்ளம். பட் அட்வென்ச்சர் அப்படின்னு வந்துட்டோன்னா இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைல்ல. ஸோ ஜஸ்ட்டு அட்வென்ச்சர் வந்து உட்காந்த இடத்துல கிடைக்காது, கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணணும், மிஸ் பண்ணிடாதீங்க. பாலி வந்துட்டு ரிவர் ராஃப்டிங் அவ்வளோ பசுமையாக இருக்குது. அண்ட் அவ்வளோ பள்ளத்தில் நம்ம மேலேருந்து இறங்கி போகிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு வேறு லெவலாக இருக்குது. அவர் பக்கத்தில் வந்துட்டோம், பக்கத்தில் வந்த மாதிரி தான் தெரியுது, ஆனால் போயிட்டே இருக்கு. வந்தாச்சு. இந்த இடத்த பாருங்கன்னா, இந்த லொக்கேஷனுக்காகவே, இந்த பசுமைக்காகவே இங்கே ராஃப்டிங் பண்ணலாம். நமக்கு பின்னாடி வந்தவங்க ஆக்சுவலாக கிளம்பிட்டாங்க, அவங்க வேகமாக நடந்து வந்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், பட் இன்னொரு குரூப் வரணும் அப்படின்னு சொன்னால நம்ம இந்தியன் ஃபேமிலி. செம்ம ஜாலியாக இருக்கும் ஆக்சுவலாக. ஓகே ஓகே ஸோ நம்ம தான் வந்து ஃப்ரண்ட் டுவர்ட்ஸ் லெஃப்ட். Okay, we are about 10 kilometers and spend about 2 hours at the river. We have to rise the river for the waterfall. ஸோ ஆக்சுவலாக வந்து 10 கிலோமீட்டரா இந்த ரிவரில் போக போகிறோம். ஆக்சுவலாக வந்து 2 மணி நேரமாக நம்ம இந்த ரிவரில் இப்படியே போக போகிறோம். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். பேசிகிட்டே இருக்கும்போது கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக க்ரிப்பே இல்லை, ஒரு கையில் கேமரா பிடிச்சிருக்கேன், இன்னொரு கையில் இந்த ராஃப்டிங் ஸ்டிக் பேடல்ஸா அது பிடிச்சிருக்கேன், அப்படியே சமாளிக்கிறேன். ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. பாறைகள் வரும்போது நம்ம அந்த ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஸ்டாப் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஸ்டிக்கை எடுத்து உள்ள வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு எங்கே ராஃப்டிங் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் பண்ணுங்கள். ஒரு முறையாவது, நான் ஏற்கனவே ஒரு முறை பண்ணியிருக்கேன்னு சொன்னால குழு மணாலி போகிற வழியில் அதுவுமே சூப்பராக இருந்தது. அண்ட் பாலி வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, 100% நீங்கள் பண்ணுறீங்க. நான் வந்து இந்த ஜீனு ஷர்ட்லாம் போட்டிருந்தேன்ல, நல்ல வேலை அது போட்டு வந்திருந்தேன் அப்படின்னா இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்க முடியாது. ஸோ ரிவர் ராஃப்டிங் பண்ணும்போது நனைய தயாராக வாங்க. ஆக்சுவலாக கை ரெண்டும் பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு காலை வந்து இதுக்குள்ளே சொருகி வச்சுருந்தாங்க. அது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. இந்த பாறையிலலாம் போய் முட்டுது இல்லை, ஸோ அப்போ வந்து கால் வந்து டேரெக்டாக போய் பாறையில் முட்டுது. ஸோ கால்லாம் வந்து லைட்டாக வச்சுக்கணும் மேலே. இந்த மாதிரி கொஞ்சம் இப்போ பாறையெல்லாம் இல்லை பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்களே வீடியோ எடுக்கிறாங்க, வேணும்னா பே பண்ணி வந்துக்கலாம்.
எவ்வளோன்னு கேட்டு சொல்கிறேன். Be careful of the head. Bend down. ஸோ அங்கேயும் வீடியோ எடுக்கிறாங்க பாருங்கள். ஆக்சுவலாக வந்து விசாரிச்சதில் சுமார் 5 லட்சம் இந்தோனேஷியன் ருப்பியா அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வீடியோ வேணும்னா பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்தியன் ருப்பீஸில் சொல்லணுன்னா சுமார் 2500 ரூபாய். நீங்கள் குரூப்பாக போனீங்கன்னா அப்படியே ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். குட்டி குட்டி வாட்டர் ஃபால். That's the waterfall. We are not going there. Okay? Way2go waterfall. We are not going there. We are not going there. Okay, forward. இந்த மாதிரி ரிவரில் ராஃப்டிங் போகும்போது அண்ட் லைட்டாக ட்ரிசில் ஆகுது. Again like this. See. கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டுருக்கிற இந்த ஆறுனுடைய பெயர் அயுங் ரிவர். இது ஆக்சுவலாக ஒரு 69 கிலோமீட்டர்ஸ் பயணம் செய்துங்க. நம்ம கிண்டாமணி போயிருந்தோம்ல எரிமலை, அங்கேருந்து புறப்பட்டு கீழே சனூர் இருக்குல்ல, நுசா பெனிடாக் போட் எடுத்து போனோம்ல, ஸ்பீட் போட், அங்கே வந்து கடலில் கலக்குதான். இந்த ரிவரில் எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் ரிவர் ராஃப்டிங் பண்ணலாம். நனைய விடுறாங்க. ஆக்சுவலாக அது இன்னும் சூப்பராக இருக்குது. நீங்களும் நினைச்சிங்களே இப்போ இந்த ஒரு பெரிய வாட்டர் ஃபால் வந்து பாருங்க. இந்த அருவியில் யாராவது நனைய விருப்பப்படுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம இறங்கியாச்சு. ரிவர் ராஃப்டிங்குடைய ஹைலைட்டு இந்த ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. அங்கே குட்டி குட்டியாக அருவி இருக்குது, அப்படியே தண்ணி ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்குது. நம்ம வரும்போதெல்லாம் சைடில் பார்த்தோம்ல, இது வந்து கொஞ்சம் பெருசு. நம்ம இறங்கி இங்கே நனையலாம் நல்லாவே. இந்த இடத்துல ஆழமும் கம்மி தான், அதனால் எல்லாருமே இறங்கி என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படிங்க வாட்டர் ஃபாலில் ஒர்த் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, செம ஒர்த் ஆக்சுவலாக. So this is complimentary or we have to pay? Sure. So இதான் இடையில ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ ஸ்நாக்ஸ், பியர், வாட்டர். even I thought. ஓகே, ஸோ வேணும்னா வாங்கிக்கலாம். இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாது, நீங்கள் பே பண்ணி வாங்கணும். விட்டு விட்டு மழை வந்துகிட்டே இருக்குங்க. அதுதான் இன்னும் ஸ்பெஷல் இங்கே. இதுக்கு முன்னாடி நம்ம 4 நாள் இங்கே இருந்தோம். பாலியில் மழை இல்லை. கரெக்டாக நம்ம ரிவர் ராஃப்டிங் எடுக்கும்போது மழை. இதுக்கு முன்னாடி வந்திருந்தா கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்குமா அப்படின்னு தெரியல. பட் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. இப்போ நம்ம கூட வந்தவங்களே 5 வயசு குழந்தை. ஸோ டிஃபிகல்ட்டி லெவல் வந்து ரொம்ப ரிஸ்கெல்லாம் கிடையாது, ஆழமும் கம்மி தான். அதனால் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தாலே நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ பாருங்கள், எல்லாருமே சின்ன சின்ன பசங்க தான். 5-6 வயசு பசங்கள்லாம் கூட கூப்பிட்டு வராங்க. சேஃப் தான். குதிச்சிட்டாங்க பாருங்கள். ஸோ வேணுன்னா அந்த மாதிரி இறங்கி ஸ்விம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஆழம். கொஞ்சம் நார்மலாக இருக்கிற இடத்துல மட்டும் அலோவ் பண்ணுறாங்க இந்த மாதிரி இறங்கிறதுக்கு. Let's beat them. Let's beat them. Oh, that was it. கஷ்டமான ஃபேஸ்லாம் முடிஞ்சது. ஸோ ஈஸியான வந்து சும்மா அப்படியே தண்ணி அடிக்கிறது, அப்படியே இறங்கி குதிக்கிறது, நீந்துறது, வாட்டர் ஃபைட் பண்ணுறது, அதெல்லாம் Enjoy. No relaxing. You're not tired. You just want to overtake them. You want to overtake them. ஆல்மோஸ்ட் வந்துட்டோங்க. 85%. இங்கே ஒரு செக் டேம் மாதிரி வச்சுருக்காங்க. சறுக்கலாமா?
Go boleh Sonia. Seriaka. Thank you, brother. Thank you. Thank you. Thank you. See you tomorrow. Tomorrow again? Rafting again tomorrow. I wish. கண்டிப்பாக ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நீங்களும் பாலி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பார்த்துருப்பீங்க எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். மறுபடியும் நம்ம இறங்கி வந்தோம்ல, அந்த மாதிரி மேலே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் போல். ஸோ அப்படியே போகும். மேலே போயிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். அவதார் காட்டில் இருக்கிற மாதிரி இருக்கா? ஸோ திரும்ப நம்ம வந்து அந்த ரிவர் ராஃப்டிங் ஸ்டார்ட் பண்ணோம்ல, அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி இன்னும் 2 இடங்கள், முக்கியமான இடங்கள் பார்க்கணும். அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். சாப்பிட்டு வந்துடும். அப்படியே என்ன இருக்குதுன்னு காமிக்கிறேன். லஞ்சில் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சுப்போம். போகலாம். ஸோ லஞ்ச், யா, தேங்க்ஸ். திஸ் இஸ் சிக்கன்? Yes, chicken. ஜஸ்ட் சிக்கன், ரைட்? Yes, chicken rice. This one? Tofu. This is tofu. Yes, tofu. Tofu, I don't eat tofu. Veggies. Vegetable. Sambal, right? என்னோட ஃபேவரட் இது ஆக்சுவலாக. ஸோ இதை வச்சே நான் வந்து ரைஸ் சாப்பிட்ருவேன். திஸ் ஒன் ஐ வில் டேக் லேட்டர். சிப்ஸு, ஐ வில் டேக் திஸ் ஒன். லுக்ஸ் yummy. ஓகே, தேங்க்யூ. போலாமா? ஸோ இதுதான். let me show them. ஸோ நூடுலு, சம்பல், சிப்ஸு, chicken. Name of the chicken curry, do you know the name of the chicken curry? What do you call? Okay, ayam something like that. Okay, and இது வந்து tofu chicken. ஓகே, சாப்பிடலாமா? நூடுல் நம்ம மேகியே வந்து பாதியாக 50% மட்டும் வேக வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பட் சிக்கன் சூப்பராக இருக்குங்க. சிக்கன் நல்லாயிருக்கு. டோஃபு ஓகே. சிக்கன் சூப்பராக, சிக்கன் பிடிச்சிருக்கு எனக்கு. சம்பல் எல்லா இடத்துலையுமே சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ சம்பல், டொமேட்டோ And chili. சில்லி, தட்ஸ் இட். Onion. சம்பல் வந்து தக்காளி சட்னி தாங்க. தக்காளி சட்னியை நல்லா காரசாரமாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வெஜ்ஜி தான். ஸோ உங்களுக்கு வெஜிடேரியன் ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வச்சே சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஓகேங்க, நம்ம வந்து ரிவர் ராஃப்டிங் முடிச்சாச்சு. அது முடிச்சுட்டு இங்கே ஆக்சுவலாக நீங்கள் குளிக்கணும் அப்படின்னா, ஷவர் எடுக்கணுன்னா இங்கே நிறையா பாத்ரூம் இருக்குது. ஸோ அவங்களே டவலு, பிளாஸ்டிக் கவரு, நீங்கள் வெட் ட்ரெஸ்லாம் போடணுன்னா நீங்கள் வந்து அதில் போட்டுக்கலாம். அண்டு லஞ்சுமே சூப்பராக இருந்ததுங்க, ஒர்த் ஆக்சுவலாக. ஸோ இப்போது ஓவராலாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ரிவர் ராஃப்டிங் அண்ட் இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த எபிசோடு வந்து நம்ம இதோடு முடிச்சுப்போம். அடுத்ததாக நாங்கள் கிளம்பி டான்ஜிங் பனுங் அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் பண்ணுற ஏரியாவுக்கு போகிறதா பிளானு. அது டைம் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அங்கே வாட்டர் ஸ்போர்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக வந்து உலுவாத்து டெம்பிள். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு ஸ்பாட்டு. ஸோ நல்ல சன்செட் அண்ட் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அண்டு அங்கே தான் வந்து கெச்சாக் அப்படிங்கிற அந்த பாலியினுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோட்ஸில் வரும். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சீக்கிரமாகவே பார்க்குறேன். Way2go. Bye.